அஸ்ஸலாமு அலைக்கும். நாம இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஹரிதா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் கசகசாவும் அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு அதில் 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். நெய் நல்லா சூடாயிருச்சு. அதில் 3 ஏலக்காய், 2 பட்டை, 2 கிராம்பு சேர்த்துருக்கோம். இதில் 2 லிட்டரு தண்ணீர் சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். அரைக்கிறதுக்காண்டி அரை முடி தேங்காய் எடுத்துருந்தோம். அது கூட 10 முந்திரி பருப்பு இதில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ 150 ரவை எடுத்து அதை லைட்டாக வறுத்துருக்கோம். வறுத்ததை தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். ரவையை வேக வச்சுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுதை சேர்த்தாச்சு. அதனால் கெட்டியாக இருக்கிறதுனால ஒரு செம்பு தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ கொதி வந்ததுக்கப்புறம் 150 ரவைக்கு 300 சர்க்கரை எடுத்திருக்கேன். அந்த ஜீனியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஹரிதா ரெடி ஆயிடுச்சு. இது வாய் வயிற்று புண்ணை ஆற்றும், உடம்புக்கு டேஸ்டியான ஹரிதா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.